ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வந்து ராஜபாளையம் பப்பீஸ் வந்து 6 பப்பீஸ் இருக்குது. இப்போ வந்து இது சேலுக்கு தான் இருக்குது. யாருக்காவது இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஸோ இது வந்து நியர்லி வந்து மதுராந்தகத்தில் இருக்குது. வேணுன்றவங்க மதுராந்தகத்தில் வந்து இதை வந்து வாங்கிக்கோங்க. சரிங்களா? இந்த நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டுக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.